இந்த ரெண்டே வார்த்தை தான் உன் வாழ்க்கையவே மாத்தப்போம். பரவாயில்ல பாத்துக்கலாம். ரொம்ப டயர்டா இருக்கா? பரவாயில்ல பாத்துக்கலாம். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? பரவாயில்ல பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு விஷயம் பண்ற, அதனால பயமா இருக்கா? பரவாயில்ல பாத்துக்கலாம். தோத்துருவேன்னு தோணுதா? பரவாயில்ல பண்ணு பாத்துக்கலாம். உன்னை ஜட்ஜ் பண்றாங்களா? பரவாயில்ல பாத்துக்கலாம். தைரியம் இல்லனா தரமான ஒரு வாழ்க்கையே இல்லை. சோ எல்லாமே அமையும்லாம் வெயிட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காது. என்ன பண்ணணும்? உனக்கு ஒண்ணு பண்ணணும்னு தோணுச்சுன்னு வையன், யோசிக்காம இறங்கி பண்ணிக்கிட்டே இருக்கு. பண்ணு பாத்துக்கலாம். மேல போடணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் லூஸ் பண்ண ரெடி ஆயிரும். சக்சஸ்னு ஒருத்தன் இருக்கான், சரியான ஒரு ஆள், ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பார்க்க ரொம்ப டஃபா இருப்பான். ஆக்சுவலா அவன் தான் ரொம்ப நல்லவனே. அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்னன்னா, நம்மள பார்த்துட்டே இருப்பான். யாரு உண்மையாவே உழைக்கிறாங்கன்னு பாத்துட்டு, உண்மையா உழைக்கிறான் பாரு, அவனுக்கு தான் நிறைய டெஸ்ட் வைப்பான். இவனை என்னெல்லாம் பண்ணி ஸ்டாப் பண்ணலான்னு பாப்போம். நீ அவனை தேடி தேடி போவ, ஆனா அவன் கண்ணிலே பட மாட்டான். ஆனா அவன் வைக்கிற டெஸ்ட்ல எல்லாம் நீ பாஸ் மட்டும் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவனை விட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு உனக்கு யாருமே கிடையாது. உன்னை தலையில தூக்கி வச்சு அந்த மாதிரி கொண்டாடுவான்.